எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தலைபாரத்துக்கான வீட்டு முறை எளிய மருத்துவம். ஸோ இப்போ இந்த சீசனில் நம்ம நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய பிரச்சனையில் ஒன்று தலைபாரம். ஸோ தலையில் நீர் கோர்த்துருக்கிறதுனால வர்ற பிரச்சனை தான் தலைபாரம். அதுவும் இல்லாமல் சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கண்களுக்கு கீழே இருக்க சைனஸ் குழியில் வலி ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு காணலாம் எளிய முறையில் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இதில் ஆவி பிடிக்கிற மெத்தடில் எப்படி நம்ம இதை குணப்படுத்தலான்னு பார்க்க போகிறோம். ஸோ ஆவி பிடிக்கிறதுக்கு நம்ம இங்கே 6 வகையில் எப்படி ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம், பார்ப்போம். நல்ல ஒரு வாய் அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நம்ம கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேப்பந்தலையை உள்ளே போட்டு அதில் ஆவி பிடிக்கலாம். வேப்பந்தலையை போட்டு ஆவி பிடிக்கிறதுல என்ன பயன் அப்படின்னா, இது சிறந்த கிருமி நாசினிங்கிறதுனால நம்ம சைனஸ் குழியில் இருக்கிற கண்ணு கீழே இருக்க சைனஸ் குழியில் இருக்கிற சளியை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உதவும். நமக்கு தலைவலி விடுறதுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முகத்தில் ஏதாவது பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பிம்பிள்ஸ் இருக்க பஸ்ஸை வெளியில் கொண்டு வர்றதுக்கு வேப்பந்தலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முறையில் நம்ம இப்போ எப்படி கருநொச்சி தலையை யூஸ் பண்ணி ஆவி பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். கருநொச்சி தலைனாவே தலைபாரத்தை குணப்படுத்துறதுக்கு தான் இந்த கருநொச்சி தலையை சித்த மருத்துவத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது கொதிக்கிறதுனால தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் கருநொச்சி தலையை போட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆவியை நம்ம பிடிக்கிறப்ப தலையில் இருக்கிற நீர் அந்த நம்ம தலை குளித்து தலை காய வைக்காமல் இருக்கிறதுனாலையோ இல்லை மழையில் நனைஞ்சதுனாலையோ இல்லை பனியில் அதிகமாக வெளியே போகிறதுனாலையோ வரக்கூடிய தலைபாரத்தை இது ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். ஸோ நமக்கு அந்த தலைபாரத்துலேருந்து ஈஸியாக ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த கருநொச்சி தலையை ரொம்ப உபயோகப்படுத்தலாம். அடுத்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், தலைவலி அப்படின்னாவே நம்ம காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தான் நினைப்போம். இப்போது இந்த முறையில் நம்ம ஆவி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் காஃபி தூளில் போட்டு அதில் ஆவி பிடிக்கலாம். இப்படி ஆவி பிடிக்கிறதுனால நம்ம மூக்கு சுவாச குழாயில் ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு, சுவாச குழாயில் இருக்க சளி எல்லாமே வெளியில் வரும். சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணலாம். ஸோ காஃபி பவுடரும் மஞ்சத்தூளும் இது ரெண்டும் சைனஸ் தொலை இருக்கவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்து நம்ம மஞ்சள் தூள் உபயோகித்து ஆவி பிடிக்கலாம். மஞ்சள் தூள் சளி இருமல் தொந்தரவு இருக்கிறப்ப நம்ம தாராளமாக போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அந்த நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆவியை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு சளியை வெளியேற்றும். சளியை வெளியேற்றுறதுக்கு மஞ்சள் தூள் ரொம்ப உதவிகரமாக இருக்கும், தலைவலியையும் குணப்படுத்தும். அடுத்த மெத்தடில் நம்ம புதினாவை போட்டு எப்படி ஆவி பிடிக்கலான்னு பார்க்க போகிறோம். இந்த புதினா இலையை நம்ம மூக்கடைப்பு இருக்கப்பவும் யூஸ் பண்ணி ஆவி பிடிக்கலாம். இல்லைனாலும் சாதாரணமாக வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சாலோ இல்லை ரொம்ப வேர்க்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், மூக்கு பக்கத்துலலாம் டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகாமல் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம சுடு தண்ணியில் புதினா தலையை கொஞ்சம் போட்டு, இல்லைனா புதினா தலையினால் புதினாவோட தண்டை மட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மெத்தடில் திருநீர் பச்சை இலையை யூஸ் பண்ணி ஆவி பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஸோ கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் திருநீர் பச்சை இலை, இதுதான் திருநீர் பச்சை இலை, இந்த இலையை யூஸ் பண்ணி நம்ம ஆவி பிடிக்கலாம். இதில் ஆவி பிடிக்கிறது மூலமாக நம்ம முகத்தில் இருக்க பாக்டீரியாஸை போராடி அழிக்கும். நம்ம முகமும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இது நார்மலாகவே நம்ம வீக்லி ஒன்ஸ் புதினா கூட இதையும் ஆட் பண்ணி நம்ம ஆவி பிடிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி பல்வேறு முறைகளில் ஆவி பிடிக்கலாம், வீட்டில் இருக்க பொருள் யூஸ் பண்ணி எப்படி ஆவி பிடிக்கலான்னு பார்த்தோம். ஸோ நமக்கு எந்த பொருள் நம்ம பக்கத்தில் இருக்கோ நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த பொருளை உள்ளே போட்டு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கெட்டியான போர்வை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஆவியை நம்ம முகத்தில் படுற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் வச்சாவே போதும். தலையில் நீர்பாரம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வேர்த்துரும், நிறையா தண்ணி வேர்க்கும். ஸோ அப்படி நம்ம வேர்க்கிறத வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவோம். சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு பொருட்களுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா இப்போ வேப்பந்தலையும் மஞ்சள் ரெண்டையும் கலந்து ஆவி பிடிக்கலாம். அடுத்து கருநொச்சி திருநீர் பச்சை இது ரெண்டையும் சேர்த்து அட் அ டைமில் போட்டு ஆவி பிடிக்கலாம். ஆனால் காஃபி தூள் தனியாக போட்டு ஆவி பிடிக்கிறதா சிறந்தது. இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக ஆவி பிடிக்கலாம், எப்படி ஈஸியாக நம்ம தலைபாரத்தை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இன்னும் உங்களுக்கும் வேறு சில பொருட்கள் வச்சு ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், மித்தவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ தேங்க்யூ.